ஹலோ மேடம், உங்கள் நேம்? சரி, உங்களுக்கு என்ன சிம்டம் இருந்தது டிஎம்ஜேல? நீங்கள் கடக்கு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும் சார். கொட்டாய் விட்டாலும் அந்த சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கும். கிளிக்கிங் சவுண்ட் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ வருதா? இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது சார். சரி, 1 இயராக நீங்கள் இந்த ஸ்ப்ளிண்ட் போட்டிருக்கீங்களா? ஆமாங்க சார். சரி, இதில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிது? முன்னெல்லாம் வந்து காது உள்ளேயே வலி இருந்துகிட்டே இருந்து இந்த இடம் ஃபுல்லாக ஃப்ரெட் ஆகி வாமிட்டிங் நிறைய வர ஆரம்பிக்கும். எழுந்து எந்த வேலையும் செய்ய முடியாது. சரி, இப்போ அந்த வலி எல்லாமே குறைஞ்சிருக்கு. நான் என்னுடைய வேலையை நான் நார்மலாக பார்த்துட்டு இருக்க மாதிரி. வாமிட்டிங் இல்லை? வாமிட்டிங் இல்லை. சரி, நீங்கள் இதை என்ன வியாதியாக இருக்கும்னு நினைச்சீங்க? இதுக்கு நான் வந்து ஒத்த தலைவலியாக இருக்கும், மைக்ரைன் பிரச்சனையாக இருக்கும்னு நான் நினைச்சேன் சார். ஆனால் மைக்ரைன் ஸ்கேன் எடுத்து பார்த்தப்போ லைட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த மாதிரி டெய்லி இருக்கிறதுக்கு அளவுக்கு வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கண்டுபிடிக்கவே முடியல. ரொம்ப நாள் நான் அப்புறமா இஎன்டி கிட்ட போன பிற்பாடு இஎன்டி உங்களுக்கு காதில் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு வாயில தான் வந்து கடக்குன்னு சவுண்ட் வருது, நீங்க போய் பல் டாக்டரே பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.